ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக சால்ட், கொஞ்சமாக பெப்பர், ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கப்புக்கு அரை கப் மைதா மாவு, இப்போ அது கூடவே அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இது ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து 3 ஐஸ் கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் கடாயில் பொரிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை சிப்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.